ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சாபிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சேமியா கிச்சடி. ஈஸியான ஒரு டிஃபன் ஐட்டம். ஃபஸ்ட்டு ஒரு வானலியில் எண்ணெய் ஊற்றிக்கணும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம், உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை மூணையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 வெங்காயம், ஒரு பாக்கெட்டு 1.5 பாக்கெட் சேமியாவுக்கு 2 வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, பச்சை மிளகா 4, தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி ஒன்று வெட்டி அதையும் சேர்த்திக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு அதுவும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ 1.5 பாக்கெட்டு போடுறோன்னா அதுக்கு தேவையான அளவு தண்ணி. 1.5 பாக்கெட்டுனா ஒரு கிளாஸ் அளவு வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ்னால் 1.5 கிளாஸ் தண்ணி, அந்த மாதிரி அளவு வச்சு தண்ணி சூடு பண்ணி இதோட சேர்த்திக்கணும். இதோட சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதித்த பிறகு சேமியா எடுத்து வச்சுக்கலாம் ரெடியாக. சேமியா எடுத்து வச்சுட்டு சேமியா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேமியா போட்டு கிளறிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வற்றுற வரைக்கும் அப்படியே கிளறிட்டே இருக்கணும். தண்ணி வற்றின பிறகு பூரா தண்ணி நல்லா வற்றி உதிரியாக ஆயிடணும் சேமியா. அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம், ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்து நல்லா அது மேலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு சூடாக சர்வ் பண்ணோம்னா சேமியா கிச்சடி ரெடி. ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். நம்ம தேவையேற்ற மாதிரி நமக்கு வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைனா கூட வேண்டாம். சேமியா கிச்சடி ரெடி. Thank you for watching.